அனைவருக்கும் வணக்கம். நான் ஜெகநாதன் கேடிவி ஸ்கூல் யூடியூப் சேனல். நம்ம சேனலில் உயர்கல்வி அட்மிஷனோட வேலைவாய்ப்பு தகவலாம் பார்த்துட்ருக்குறோம். அந்த வரிசையில் காந்தி கிராம் அண்டு அண்ணாமலை யூனிவர்சிட்டி லேட்டஸ்ட் அப்டேட்ஸ் என்னென்னு சார் கொஞ்சம் தெரியாமல் இருக்குது சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதோட அக்ரிகல்ச்சருக்கான கவுன்சிலிங்லாம் வருமா, அடுத்த ரவுண்டு கிடைக்குமா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் நிறையா இருக்குது. அதுக்கு ஒரு சின்ன விளக்கம் சொல்லல தான் அந்த வீடியோ. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி தகவலெல்லாம் ஷேர் அண்ட் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த ஆல் நோட்டிஃபிகேஷன் பில் பட்டன் ஆன் பண்ணுவீங்க இந்த அப்டேட்லாம் தெரிஞ்சுக்கணும்னா. ஃபஸ்ட்டு நம்ம பேச போகிற விஷயம் வந்து காந்தி கிராம். ஸோ காந்தி கிராமில் ரூரல் இன்ஸ்டியூட்டு இப்போ தேர்ட் ரவுண்டு, முக்கியமான விஷயம் வந்து தேர்ட் ரவுண்டு ஷெடியூல் பண்ணியிருக்காங்க. யாருக்குன்னா அக்ரிகல்ச்சருக்கு, இன்னொன்று பிஎஸ்சி ஜியாலஜி, பிஎஸ்சி அக்ரிகல்ச்சர் அண்ட் பிஎஸ்சி ஜியாலஜி. அது எப்படி பார்க்குறது அப்படின்னா, அந்த க்யூட் கோர்சஸ் இருக்கு இல்லையா, மெனு பார்த்துட்ருக்குறீங்க, ஸ்க்ரீனை பார்க்குறீங்க இல்லையா, க்யூட் கோர்சஸில் அதில் போய்ட்டு நெக்ஸ்ட் விண்டோ ஓப்பன் ஆகும். இங்கே இந்த தேர்டு கவுன்சிலிங் சொல்லியிருக்காங்க பாருங்கள், லிஸ்ட் ஆஃப் கேண்டிடேட்ஸ் கால்டு ஃபார் தேர்ட் கவுன்சிலிங். அதை ஜஸ்ட்டு செலக்ட் பண்ணுங்கள். இங்கே ரெண்டு விஷயம் போட்டிருப்பாங்க, 2 கோர்ஸுக்கு, பிஎஸ்சி ஜியாலஜி அண்ட் பிஎஸ்சி அக்ரிகல்ச்சர் ஆனர்ஸு. என்றைக்கு பிஎஸ்சி ஜியாலஜிக்கு 28ஆம் காலையில் 10 மணிக்கு. எவ்வளோ பேருன்றதை யாரெல்லாம் கூப்பிட்ருக்காங்கன்னா அதை கிளிக் பண்ணிங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக பிஎஸ்சி அக்ரிகல்ச்சர் ஆனர்ஸுக்கு பார்த்தோம்னா 1/9/2023 அன்றைக்கி காலையில் 10 மணிக்கு. அதுலேயும் எவ்வளோ பேர் லிஸ்ட்டு அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இது வந்து காந்தி கிராம் பற்றின ஒரு அப்டேட்டு. அண்ணாமலையில் பொறுத்த வரைக்கும் நம்ம அக்ரிகல்ச்சர் ஹார்டிகல்ச்சருக்கான கோர்சஸுக்கு எல்லாம் அட்மிட்டட் லிஸ்ட்டு, அதாவது செலெக்ஷன் லிஸ்ட்டு ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஃபீஸ் பே பண்ண சொல்லியிருக்காங்க. அந்த ஃபீஸ் பே பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட்டு 30ஆம். அதுதான் லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷனாக போயிட்டுருக்கு. இந்த எவ்வளோ ஃபீஸு என்ன அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் ரைட் அந்த வியூன்னு கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். அதில் லிஸ்ட் ஆஃப் செலக்டட் கேண்டிடேட்ஸும் பார்த்துக்க முடியும், கம்யூனிட்டி வைஸு. அதில் பிசி எம்பிசி இவங்க 2 பேருக்கு நான் லிஸ்ட்டு வரலை, ஏன்னு சரியாக தெரியலை. நானும் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிறேன். ஒன்ஸ் தெரிஞ்ச பிறகு நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ இதுதான் வந்து அண்ணாமலையோட ஒரு லேட்டஸ்ட்டு அப்டேட்டு. இது மாதிரி ஒரு மொத்த விஷயங்கள் லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வைங்க. அப்போ தான் விஷயம் தெரிஞ்சுக்க முடியும். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் கேடிவி ஸ்கூல்.